வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல் ஸ்வராஜ் 744 FE டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த வெள்ளைக்கான ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க. அப்பதான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்க ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்ப பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்வராஜ் 744 FE டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2020 மாடலுங்க. ஒன் ஓனர்ல இருக்கக்கூடிய ரொம்பவுமே மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தின டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவா டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காம இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 48 HP பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. வண்டி அதே போல் பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. ஒரிஜினல் பெயிண்ட், எந்த இடத்துலையும் ஒரு துளி கூட பெயிண்ட் டச்சப் ஆகாமல் இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த டிராக்டரை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியினுடைய முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. டாப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆங்கிள் டாப்பு, நல்லா ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய டாப்பு பெட்டு பம்பருங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டியினுடைய எல்லா வியூமே ஜூமிங்கில் தெளிவாக தெரியும் மாதிரி வியூ பண்ணுற பார்த்துக்குங்க. PTO 5 பார்ட்டி அப்படின்னு ஸ்பீடில் எங்கூடிய PTO பவர் கொண்ட வண்டிங்க. ரிவர்ஸ் PTO ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. இந்த வண்டி கொண்டு 42 கத்தி ரொட்டாவேட்டர், 5 கொத்து, 9 கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டியை கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ் தரக்கூடிய டிராக்டருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக்கு எல்லாமே இந்த வண்டியில் இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா பேக் டயரு, ஃப்ரண்ட் டயரு ஜூமிங்கில் தெளிவாக தெரியும் மாதிரி வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துறதுனால 4 டயருமே கம்பெனி டயர், ஒரிஜினல் டயர், ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியினுடைய அவர் மீட்டரை தெளிவாக தெரியுற மாதிரி வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. 660 மணி நேரம் மட்டும்தான் இந்த டிராக்டர் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸ் இந்த வண்டி இவ்வளோதான் ஓடிக்குதுங்க. வண்டியினுடைய நேம் பிளேட்டு எல்லாமே பக்காவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் மேனுஃபேக்சர் எல்லாமே 2020 மாடலுங்க. இந்த டிராக்டர் அதே மாதிரி இருக்கக்கூடிய இடம் அப்படி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் தஞ்சாவூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த ஸ்வராஜ் 744 FE டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5,50,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.